ஒலிக்கத் தொடங்கியதுமே கேட்பவரின் இதயத்தில் ஊடுருவி அவர்களின் உணர்ச்சியை தூண்டிவிடும். ஆம், தமிழ் மக்களின் உணர்வெழுச்சியை தட்டி எழுப்பிய அந்த குரல் இன்று அமைதியாகிவிட்டது. தேனிசை செல்லப்பா இன்று ஏப்ரல் 28ஆம் நாள் இயற்கையை எய்திவிட்டார். தேனிசை செல்லப்பா ஈழத்தமிழ் மக்களால் பாசறை பாணர் என்று அழைக்கப்பட்டவர். அவர் பாடிய நூற்றுக்கணக்கான எழுச்சி பாடல்கள் ஒலிக்காத தமிழ் மக்களின் வீடுகள் இல்லை எனலாம். அந்த தனித்துவமான உணர்ச்சி ததும்பும் குரல்தான் தமிழ் மக்களின் விடுதலை போராட்டத்துக்கு தொடர்ந்தும் வளர்ச்சித்து வந்தது. தேனிசை செல்லப்பா இந்தியாவின் தமிழ்நாட்டில் திருநெல்வேலி மாவட்டத்தில் சிங்கிள்பிட்டி என்ற கிராமத்தில் 1944ஆம் ஆண்டு பிறந்தார். இசையால் ஈர்க்கப்பட்ட அவருக்கு நாடக மேடைகளே முதலில் களம் அமைத்தன. சீபா ஆதித்தனார் உருவாக்கிய நாம் தமிழர் இயக்கத்தின் மேடைகளில் அவரின் குரல் ஒலிக்கத் தொடங்கியது. ஈழத்தமிழரின் விடுதலை போராட்டம் முனைப்பு பெற்றபோது போராட்டத்தின் பால் சகலரையும் ஈர்க்க இசை பயன்படுத்தப்பட்டது. அப்போதே பேபி சுப்பிரமணியம் மூலம் தேனிசை செல்லப்பா சந்திப்பு நிகழ்ந்தது. இதைத் தொடர்ந்து தமிழ் மக்களின் போராட்டத்தை, வீரத்தை, சிங்கள அரசின் கொடூரத்தை வெளிப்படுத்தி ஒலித்தது தேனிசை செல்லப்பாவின் குரல். அவருக்கே உரித்தான உணர்ச்சி ததும்பும் குரலுக்கு உணர்ச்சி கவிஞர் காசி ஆனந்தனின் வரிகள் உரமேற்றின. இதன் விளைவுதான் தமிழர் விடுதலை போராட்டத்தின் பால் அணி அணியாக இளைஞர்கள் ஒன்று திரண்டனர். வெறுமனே எழுச்சி உணர்வை மட்டும் செல்லப்பாவின் குரல் ஒலிக்கவில்லை. இலங்கை அரசின் கொடூரங்களை, படைகளால் தமிழ் மக்கள் எதிர்கொண்ட வலிகளை, போராட்டத்தின் மீதான தமிழ் மக்களின் பற்றுறுதியை, நம்பிக்கையை வெளிப்படுத்துவதாக செல்லப்பாவின் குரல் ஒலித்தது. 1990ஆம் ஆண்டு முதலாக தேனிசை செல்லப்பா யாழ்ப்பாணம் வந்தார். யாழ்ப்பாணம் கோட்டை மைதானத்தில் அவர் நிகழ்த்திய இசை கச்சேரியில் சுமார் 5 லட்சம் மக்கள் கூடியிருந்தனர். அப்போது அங்கு ஒலித்த குரல் ஒரு தலைமுறையை தட்டி எழுப்பியது. தமிழின தலைவர்களால், தளபதிகளால் பெரிதும் ரசிக்கப்பட்ட, மதிக்கப்பட்ட குரலுக்கு சொந்தக்காரரான தேனிசை செல்லப்பா இன்று நம்மிடையே இல்லை என்று ஏப்ரல் 28ஆம் தேதி தனது 85வது வயதில் அவர் இயற்கையை எய்திவிட்டார். ஆனால் பாசறையிலும் களத்திலும் ஈழத்தமிழர்களின் வீடுகள் தோறும் ஒலித்த அந்த உணர்ச்சி குரல் உலகம் உள்ளவரை இனியும் ஒலித்து கொண்டே இருக்கும்.